ప్రజామివరుంధతే రాత్రావతి రాత్రౌ రుంధతే వరుంధతే రాత్రౌ
ఛ్యాయాగుం సంకనీయాంకనీయాం ఛ్యాయాగుం సంఛ్యాయాగుం సంకనీయానత్యధికనీయాం ఛ్యాయాగుం సంఛ్యాయాగుం సంకనీయానతి కణీయానత్యధికనీయాంకనీయానదిక్రామదిక్రామత్యధికనీయాంకనీయానదిక్రామతి అతిక్రామతిక్రామత్యక్రామత్యైంద్రవాయవాగ్రాణైంద్రవాయవాగ్రాన్ క్రామత్యక్రామత్యైంద్రవాయవాగ్రాన్ గృహీయాద్గృహీయాదైంద్రవాయవాగ్రాన్ క్రామతిక్రామత్యైంద్రవాయవాగ్రాన్ గృహీయాద్ ఇంద్రవాయవాగ్రాన్ గృహీయాద్ ఇంద్రవాయవాగ్రాన్ ఇంద్రవాయవాగ్రాన్ గృహీయాదామయావిన ఆమయావినో గృహీయాద ఇంద్రవాయవాగ్రాన్ గృహీయాదామయావిన ఇంద్రవాయవాగ్రాణిత్యై ఇంద్రవాయవ అగ్రాణే గృహీయాదామయావిన ఆమయావినో గృహీయాద్ గృహీయాదామయావిన ప్రాణేన ఆమయావిన ప్రాణేన ఆమయావిన ఆమయావిన ప్రాణేన వై ప్రాణేనామయావిన ఆమయావిన ప్రాణేన వై ప్రాణేన వై ప్రాణేన ప్రాణేన వా ఏష ఏష వై ప్రాణేన ప్రాణేన వా ఏష ప్రాణేనేది ప్ర అనేన వా ఏష ఏష వై వా ఏష వి కేశ వై వా ఏష వి ఏష విప్యేష ఏష వ్యర్థ్యదర్జతే వ్యేష ఏష వ్యర్థ్యతే ప్రాణ ఆమగ ప్రాణ ఆమగత్యామగతి ప్రాణ ఐంద్రవాయవ ఐంద్రవాయవ ప్రాణ ఆమగత్యామగతి ప్రాణ ఐంద్రవాయవ ప్రమీయేతేతి ప్రమీయేత ప్రాణాబాణాభ్యాం వై
वै प्राणाबाणाभ्याम् प्राणाबाणाभ्याम् वा एत एते वै प्राणाबाणाभ्याम् प्राणाबाणाभ्याम् वा एते प्राणाबाणाभ्यामिति प्राण अपानाभ्याम् वा एत एते वै वा एते विव्येते वै वा एते वि एते विव्येत ृध्यन्ते विव्यर्थ्यन्ते येषाम् येषाम् दीक्षितानाम् दीक्षितानाम् येषाम् येषाम् दीक्षितानाम् प्रमीयते प्रमीयते दीक्षितानाम् येषाम् दीक्षितानाम् प्रमीयते दीक्षितानाम् प्रमीयते प्रमीयते दीक्षितानाम् दीक्षितानाम् प्रमीयते प्राणापाणौ प्राणापाणौ प्रमीयते दीक्षितानाम् दीक्षितानाम् प्रमीयते प्राणापाणौ प्रमीयते प्राणाबाणौ प्राणाबाणौ प्रमीयते प्रमीयते प्राणाबाणौ मित्रावरणौ मित्रावरणौ प्राणाबाणौ प्रमीयते प्रमीयते प्राणाबाणौ मित्रावरणौ प्रमीयते प्राणाबाणौ मित्रावरणौ मित्रावरणौ प्राणाबाणौ प्राणाबाणौ मित्रावरणौ प्राणाबाणौ प्राणाबाणौ मित्रावरणौ प्राणाबाणौ प्राणाबाणौ मित्रावरणौ प्राणाबाणौ प्राणापाणाविति प्राण अपाणौ मित्रावरणौ प्राणाबाणौ प्राणाबाणौ मित्रावरणौ मित्रावरणौ प्राणाबाणावेवैव प्राणाबाणौ मित्रावरणौ मित्रावरणौ प्राणाबाणावेव मित्रावरुणाविति मित्रावरुणौ प्राणाबाणावेवैव प्राणाबाणौ प्राणाबाणावेव मुखतोमुखत एव प्राणाबाणौ प्राणाबाणावेव मुखतः प्राणापाणाविति प्राण अपाणो एव मुखतो मुखत एवैव मुखतः परिपरिमुखत एवैव मुखतः परि मुखतः परिपरिमुखतो मुखतः परिहरन्ते हरन्ते परिमुखतो मुखतः परिहरन्ते परिहरन्ते हरन्ते परिपरिहरन्त आश्विनाग्राणाश्विनाग्राण हरन्ते परिपरिहरन्त आश्विनाग्राणे हरन्त आश्विनाग्राणाश्विनाग्राण हरन्ते हरन्ताश्विनाग्रान् गृह्णीत गृह्णीताश्विनाग्रान् हरन्ते हरन्ताश्विनाग्रान् गृह्णीत अश्विनाग्रान् गृह्णीत गृह्णीताश्विनाग्राणाश्विनाग्रान् गृह्णीतानुजाभर आनुजाभरो गृह्णीताश्विनाग्राणाश्विनाग्रान् गृह्णीतानुजाभरः गृह्णीतानुजाभर आनुजाभरो गृह्णीत गृह्णीतानुजाभरोऽश्विनावश्विनावानुजाभरो गृह्णीत गृह्णीतानुजाभरोऽश्विनौ ಅಶ್ವಿನಾವಶ್ವಿನಾವಾನುಜಾವರಾನುಜಾವರೋ ಅಶ್ವಿನೋ ವೈವಾ ಅಶ್ವಿನಾವಶ್ವಿನೋ ವೈ ದೇವಾನಾಂ ದೇವಾನಾಂ ವಾ ಅಶ್ವಿನಾವಶ್ವಿನೋ ವೈ ದೇವಾನಾಂ ವೈ ದೇವಾನಾಂ ದೇವಾನಾಂ ವೈ ವೈ ದೇವಾನಾಂ ಅನುಜಾವರಾನುಜಾವರೌ ದೇವಾನಾಂ ದೇವಾನಾಂ ವಾ ಅಶ್ವಿನಾವಶ್ವಿನೋ ವೈ ದೇವಾನಾಂ ದೇವಾನಾಮಾನುಜಾವರೌ ಪಶ್ಚಾಪಶ್ಚಾನುಜಾವರೌ ದೇವಾನಾಮಾನುಜಾವರೌ ಪಶ್ಚಾನುಜಾವರೌ ಪಶ್ಚಾಪಶ್ಚಾನುಜಾವರಾವಾನುಜಾವರೌ ಪಶ್ಚೇವೇವ ಪಶ್ಚಾನುಜಾವರಾವಾನುಜಾವರೌ ಪಶ್ಚೇವ ಅನುಜಾವರಾವಿಚ್ಚಾನೋ ಜಾವರೋ ಪಶ್ಚೇವೇವ ಪಶ್ಚಾಪಶ್ಚೇವಾಗ್ರಮಗ್ರಮಿವ ಪಶ್ಚಾಪಶ್ಚೇವಾಗ್ರಂ ಇವಾಗ್ರಮಗ್ರಮಿ ವೇವಾ ಕ್ರಂ ಪರಿಪರ್ಯ ಗ್ರಮಿ ವೇವಾ ಕ್ರಂ ಪರಿ ಆ ಗ್ರಂ ಪರಿಪರ್ಯ ಗ್ರಮ ಗ್ರಂ ಪರ್ಯೈತಾಮೈತಾಂ ಪರ್ಯ ಗ್ರಮ ಗ್ರಂ ಪರ್ಯೈತಾ ಪರ್ಯೈತಾಮೈತಾಂ ಪರಿಪರ್ಯೈತಾ ಅಶ್ವಿನಾ ಅಶ್ವಿನಾ ವೈತಾಂ ಪರಿಪರ್ಯೈತಾ ಅಶ್ವಿನೌ
ततस्तदोनरभदेरभदेनददहा
Pabiyan bhavati bhavati pabiyan bhavati manchakran bhavati pabiyan bhavati manchakran bhavati manchakran manchakran bhavati manchakran grinhiyan manchakran bhavati manchakran grinhita manchakran grinhita grinhita manchakran grinhita bijaran grinhita manchakran grinhita bijaran manchakran iti manchi agrane grinhita bijaran bijaran grinhita grinhita bijaran artha patram artha patram bijaran grinhita grinhita bijaran artha patram abhijaran artha patram artha patram abhijaran abhijaran artha patram vai artha patram abhijaran artha patram vai abhijaran nitya bhi charan artha patram vai artha patram artha patram va ekadetam va artha patram artha patram va ekate artha patram itya artha patram va ekadetat vai va ekadyadyadetat vai va ekadyate ఏదద్యన్మంచి పాత్రం మంచి పాత్రం యన్మంచి పాత్రం మృత్యునా మృత్యునా మంచి పాత్రం యన్మంచి పాత్రం మృత్యునా మంచి పాత్రం మృత్యునా మృత్యునా మంచి పాత్రం మృత్యునైవైవ మృత్యునా మంచి పాత్రం మృత్యునైవ మంచి పాత్రమిది మంచి పాత్రం మృత్యునైవైవ మృత్యునా మృత్యునైవైనమేనమేవ మృత్యునా మృత్యునైవైనం ఏవైనమేనమేవైనం గ్రాహయతి గ్రాహయత్యేనమేవైనం గ్రాహయతి గ్రాహయతి గ్రాహయత్యేనమేనం గ్రాహయతి తాజక్ తాజగ్రాహయత్యేనమేనం గ్రాహయతి తాజగ్రాహయతి గ్రాహయతి తాజగార్తిమార్తిం తాజగార్తిమార్తిం తాజక్ తాజగార్తిమార్తిం తాజక్ తాజగార్తిమా ఆర్తిమార్తిమార్తిమార్చత్యార్తిమార్తిమార్చది ఆక్షత్యక్షత్యాక్రయణాగ్రానాగ్రయణాగ్రానిక్షత్యాక్షత్యాగ్రయణాగ్రాన్ ఋక్షత్యాగ్రయణాగ్రానాగ్రయణాగ్రానిక్షత్యక్షత్యాగ్రయణాగ్రాన్ గృహీత గృహీతాగ్రయణాగ్రానిక్షత్యక్షత్యాగ్రయణాగ్రాన్ గృహీత ఆగ్రయణాగ్రాన్ గృహీతగృహీతాగ్రయణాగ్రానాగ్రయణాగ్రాన్ గృహీత యస్య గృహీతాగ్రయణాగ్రానాగ్రయణాగ్రాన్ గృహీత యస్య ఆగ్రయణాగ్రానిత్యాగ్రయణ అగ్రాణే గృహీత యస్య యస్య గృహీత గృహీత యస్య పితా పితా యస్య గృహీత గృహీత యస్య పితా యస్య పితా పితా యస్య యస్య పితా పితా మహపితా మహపితా యస్య యస్య పితా పితా మహః పితా పితా మహపితా మహపితా పితా పితా మహపుణ్య పుణ్య పితా మహపితా పితా పితా మహపుణ్య పితా మహపుణ్య పుణ్య పితా మహపితా మహపుణ్య స్యాత్ స్యాత్ పుణ్య పితా మహపితా మహపుణ్య స్యాత్ పుణ్య స్యాత్ స్యాత్ పుణ్య పుణ్య స్యాత్ తథా తస్యాత్ పుణ్య పుణ్య స్యాత్ తథా ఇంద్రియేణ వివీంద్రియేణ వ్యర్జ్యదరజ్య దేవీంద్రియేణ వ్యర్జ్యదే వ్యర్జ్యదరజ్య దేవి వ్యర్జ్యదే యస్య యస్యర్జ
ఋజ్యదే విభ్యర్జ్యదే యస్య ఋజ్యదే పితా పితా యస్య పితా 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 మహ పితా మహ పితా యస్య యస్య పితా పితా మహ పితా పితా మహ పితా మహ పితా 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 మహ పుణ్య పుణ్య పితా మహ పితా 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 మహ పుణ్య పితా మహ పుణ్య పుణ్య పితా మహ పితా మహ పుణ్య భవతి భవతి పుణ్య పితా మహ పితా మహ పుణ్య భవతి పుణ్య భవతి భవతి పుణ్య పుణ్య భవత్యథా భవతి పుణ్య పుణ్య భవత్యథా హరి ఓం. హర హర నమః పార్వతీపతయే హర హర మహాదేవ. అపార కరుణా సింధుం జ్ఞానదం శాంతరూపిణం శ్రీచంద్రశేఖర గురుం ప్రణమామి ముదాన్వహం. ரொம்ப ரொம்ப விசேஷமான நாள் கார்த்திகை மாதம் சோமவாரம். ரொம்ப விசேஷமாக சங்காபிஷேகம் நடந்தது. பக்தால் எல்லாரும் சாமிக்கு அபிஷேகத்தை தரிசனம் பண்ணினா. அபிஷேகத்துக்காக திரவியம் வாங்கி கொடுக்கறது, நைவேத்தியத்துக்கு பழங்கள் வாங்கி கொடுக்கறது, பகவானுக்கு அவாவாளுக்கு சக்திக்கு தகுந்த மாதிரி என்னெல்லாம் அர்ப்பணம் பண்ண முடியுமோ எல்லாரும் பண்ணிட்டு இருக்கோம். இதெல்லாம் அவசியம் பண்ணணும் தான். ஆனால் பரமேஸ்வரன் முக்கியமாக பிரதி ஒரு மனுஷன் கிட்ட இருந்தும் என்ன எதிர்பார்க்கிறார் முதல்ல அப்படின்னா, அவர் கொடுத்த திரவியத்தை அவருக்கே நம்ம கொடுக்கறது விஷயம் இல்லை, உன்னோட மனசை எனக்கு கொடு அப்படிங்கிறார். சம்ஸ்கிருதத்தில் புஷ்பத்துக்கு குசுமஹா அப்படின்னு பேர். உன்னோட ஹிருதய கமலத்தை என்கிட்ட கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நீ என்ன முடியுமோ அதை கொடு. இதை கொடுக்காம மற்ற திரவியங்களை வாங்கி கொடுக்க வேண்டாம்னு சொல்லலை. பிரதானமாக பகவான்கிட்ட மனசை அர்ப்பணிச்சுட்டு அவன் எது பண்ணினாலும் சாமி காரியமாகவே ஆயிடும். மனசை கொடுக்காம சரீரத்தினால மாத்திரம் ஏதோ மிஷின் மாதிரி பண்ணினா அதுக்கு புண்ணியம் கிடையாதா அப்படின்னு கேட்டா, சாமி தரிசனத்துக்கு வந்தாலே புண்ணியம் உண்டு, ஆனா வரவங்கிட்ட தானே பகவான் எதிர்பார்ப்பார். பொதுவா நல்லா படிக்கிற பசங்க இருந்தா படிக்கவே இல்லைன்னா அவன்கிட்ட போய் படின்னு சொல்ல மாட்டான். ஸ்கூலுக்கே வராதவன படின்னு சொல்லுவாளா? யார்கிட்ட எதிர்பார்ப்பா அப்படின்னா, யாரு ஸ்ரத்தையா இருக்கானோ அவன்கிட்ட இன்னும் கொஞ்சம் நன்னா படிக்கிற குழந்தை கிட்ட இன்னும் நன்னா அதுல ஸ்ரத்தையோட பண்ணு அப்படின்னு நம்ம எப்படி சொல்றோமோ அந்த மாதிரி பகவான் என்ன எதிர்பார்க்கிறார் பிரதி ஒரு பக்தன் கிட்ட இருந்தும் அப்படின்னா, பண்ணக்கூடிய காரியங்கள்ல ஈடுபாடா பண்ணு. பல பேர் கோவிலுக்கு வராமையே அவளோட சோசியல் சர்வீஸ் என்னவோ உபகாரம் பண்றது அப்படின்னு பண்றா. ஆக மொத்தம் அவ பகவத் சிந்தனையோட ஒரு பகவத் ஸ்வரூபத்தோட மற்றவாளை பார்த்து பண்ணினா அதுக்கும் சுவாமி அனுகிரகம் பண்றார். அவன் என்ன காரியம் பண்றான், சரீரத்தினால என்ன காரியம் பண்ணின்னு இருக்கான் அப்படிங்கிறத விட மனசு எங்க இருக்கு அவனுக்கு. ஏதோ ஒரு வஸ்து வாங்கி கொடுக்கணும், மாலை வாங்கி கொடுக்கணும் அப்படின்னா வாங்கலாம், பழங்கள் வாங்கி கொடுக்கறதுனா வாங்கலாம். மனசை பகவான் கிட்ட கொடு கொடுன்னு சொல்றே, இது எங்க வாங்கி கொடுக்கிற சமாச்சாரம் இல்லையே, இதை எப்படி பண்றது அப்படின்னா, சதாசர்வ காலமும் நீ என்ன காரியம் பண்ணிட்டு இருந்தாலும்
உள்ளுக்குள்ள உன்னோட சிந்தனையானது பகவத் ஸ்மரணையோட இருந்துடுத்து அப்படின்னா அதுதான் மனசை கொடுக்கறது அப்படிங்கிறது சாஸ்திரங்கள் வேதம் எல்லாமே பண்ணக்கூடிய காரியங்கள் எவ்வளவு தூரம் அர்ப்பணமாக பண்றான் பிரதி ஒரு மனுஷனும். கீதையிலையும் பகவான் பண்ணக்கூடிய கர்மா, கர்மா அப்படின்னா ஜடமா யாருமே இருக்க மாட்டா, ஏதோ ஒரு காரியம் என்ன காரணமோ ஏதோ ஒரு காரியம் பண்ணிட்டே இருக்கான். அந்த காரியம் லௌகீகமாகவும் இருக்கலாம், இந்த மாதிரி வேத பாராயண சிரவணமாகவும் இருக்கலாம். வேதம் சிரவணத்தினால எப்படி பாபங்களை போக்குறதோ அந்த மாதிரி இங்க சிரவணம் பண்ணிட்டு இங்கிருந்து கிளம்பி அவாவா ஏதோ காரியமா நம்ம வெளியில போயிடுறோம். ஆனா வெளியில போனப்பறம் எவ்வளவு தூரம் யாருக்கு பகவத் சிந்தனையோட இருக்கான் அப்படிங்கிறது நமக்கே தெரியும். மாம்சம் வெட்டின்றிருந்தவர் சிதம்பரத்தில் போய் பகவான் அவருக்கு தரிசனம் கொடுக்கிறார். மாம்சம் கடையில் அவளோட பரம்பரை தொழிலே அதுதான், அவருக்கு கூட மோட்சம் கொடுக்கிறார் சுவாமி அப்படின்னா சரீரத்தினால என்ன காரியம் பண்ணான்? அதுக்காக இல்லை, பண்ணும்போது வேற வழி இல்லை, இந்த மாதிரி சூழ்நிலை அமைஞ்செடுத்து அப்படின்னு நினைச்சிண்டு அந்த எண்ணமானது சத்தியமாக இருந்தால் பகவான் ஏத்துக்கிறார். வெளி தோற்றத்தை பார்க்கறதில்ல. அதனாலதான் நம்ம வருஷா வருஷம் காமோகாரசி ஜபம்னு பண்றோம். அதோட தாத்பரியமே காமோகாரசி நமோ நமஹ காமோகாரிஷி காமக்கரோதி நாஹங்கரோமி காமக்கர்த்தா நாஹங்கர்த்தா காமக்காரயிதா நாஹங்காரயிதா ஏசதே காமகாமாய ஸ்வாஹா. இது ஆவணி ஆவட்டத்துக்கு வருஷா வருஷம் நம்ம பண்றோம் காமோகாரிஷி ஜபம் அப்படின்னு சொல்லி. எதற்கு இதை பண்றோம் அப்படின்னா, நான் பண்ணக்கூடிய தப்பு நான் பண்ணல, காமந்தான் பண்ணிட்டு என்ன காமந்தான் பண்ண வச்சது, காமந்தான் கர்த்தா, நான் கர்த்தா இல்லை, காரணம் காமந்தான், இப்படி சொல்லி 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 ஜபம் பண்ணிட்டே இருக்கும் அந்த வருஷத்தோட பாபத்தை போக்கிக்கிறதுக்கு. அப்ப இந்த மாதிரி தர்மம் அர்த்தம் காமம் மோட்சம் அப்படிங்கிற சாஸ்திரம் சொல்லி கொடுத்த அந்த வழியில நம்மளுடைய காரியங்கள் இருந்துடுத்து அப்படின்னா நமக்கு பாபம் நம்ம கிட்ட வராது. சாஸ்திரத்தோட வேதம் சாஸ்திரம் இது ரெண்டோட லட்சியமே வந்து எல்லா மனுஷியாலும் சுகமாக ஜீவனம் வாழணும். அதுதான் பிரதி ஒரு மனுஷனுக்கும் தெரிஞ்சும் தெரியாமலும் அவனை போய் விசாரிச்சா அவன் சொல்ற ஒரே வார்த்தை, ஏதோ கஷ்டமா இருக்கு, இந்த கஷ்டம் சரியானா போதும் அப்படின்னு தான் சொல்றான். எல்லாரும் ஏதோ ஒரு நிவர்த்தியை தேடுறோம், ஆனா அந்த நிவர்த்தியை தேடுற இடத்துல இன்னும் கஷ்டம் இருக்கிற மாதிரி தான் இருக்கு. அதிலிருந்து வெளியில வர மாதிரி உள்ள மார்க்கத்துக்கு நம்ம போகவே இல்லை. அப்ப எங்க போனா சரியான வழி கிடைக்கும் அப்படின்னா, இந்த மாதிரி சோமவாரம் பரமேஸ்வரனோட சந்நிதியில வந்து தரிசனம் பண்ணி நம்மளோட மனசுல இருக்கிற தோஷங்கள் எல்லாம் எவ்வளோ எவ்வளோ போகிறதோ, அவர்கிட்ட பரமேஸ்வரனோட குணங்களை நம்ம என்ன பார்க்கிறோம், விஷமா இருக்கிறது எல்லாத்தையும் உள்ளேயே வச்சுக்கிறார். லோகத்துக்கு க்ஷேமமா இருக்கக்கூடிய சிரசு மேல சந்திரனை வச்சுருக்கார். அதே விஷத்தை வெளியில விட்டுட்டு சந்திரன் அவர் உள்ள வச்சுருந்தா நம்ம எல்லாம் என்ன பண்ண முடியும்? ஒரு சாதாரண வைரஸ் ஃபீவர் வந்ததுனாலே ஒரு வாரம் சிரமப்படுறான். அப்ப பரமேஸ்வரனோட குணத்தை நம்ம ஏதாவது கொஞ்சம் அவர்கிட்ட இருந்து எடுத்துக்கணும் அப்படின்னா, எந்த மனுஷால பார்த்தாலும் அவகிட்ட இருக்கிறது நல்லதே நம்ம பார்க்கறது இல்லை, அவளோட தோஷம்தான் நம்ம முதல்ல தெரியறது நமக்கு. யார்கிட்டயாவது நம்ம பேசினாலும் அவளோட நல்லதை பத்தி பேசுறது இல்லை, நம்மளுடைய சுபாவமா ஆயிடுத்து. அப்போ
பரமேஸ்வரன் சந்நிதியில வந்து பிரார்த்தனை பண்ணக்கூடியவ சுவாமி கிட்ட இருந்து தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம், மத்தவா கிட்ட இருக்கிற தோஷத்தை விட்டுடு. யாரா இருந்தாலும் அவங்கிட்ட ஒரு நல்ல குணம் இருக்கும், அந்த குணத்தை நீ எடுத்துக்கோ அப்படிங்கிறது தான் நமக்கு பரமேஸ்வரன் அனுகிரகம் பண்றார். அன்னபக்ஷி இருந்ததுன்னா அன்னபக்ஷி என்ன பண்ணும், பாலும் ஜலமும் சேர்ந்து கொடுத்தா ஜலத்தை விட்டுட்டு பாலை மட்டும் சாப்பிடும். இந்த மாதிரி பகவத் சிருஷ்டியில பகவான் கிட்ட இருக்கிற குணங்களும் நம்மளால எடுத்துக்க முடியல. ஏழறிவு உள்ள விவேகம் நமக்கு தான் இருக்கு, பேசறதுக்கு கூட வாய் இல்லாத ஜந்துக்கள், அது பகவத் சிந்தனையோட எப்படி வாழணுமோ அதெல்லாம் கூட இன்னைக்கு நம்ம பார்க்கிறோம். ஒரு நாய் வந்து ஒருத்தனை போய் காப்பாத்துறதுன்னு ஒரு வீடியோ பார்க்கிறோம். இப்படி நாலு கால் பிராணிகள் நன்றியா இருக்கு, அது பரோபகாரமான காரியங்களை பண்றது. இந்த மாதிரி சாஸ்திரம் சொன்னபடி விவேகமா நமக்கு புத்தியை கொடுத்திருக்கார், மனசை கொடுத்திருக்கார், எது சன்மார்க்கம் எது சத்சங்கம் அப்படிங்கிற புத்திசக்தி மனுஷனுக்கு தான் இருக்கு. ஆனா இவனுக்கு தான் பகிர்முகமாகவே எப்படி அந்த கஸ்தூரி மான் வந்து ஏதோ ஒரு கந்தம் வருதுன்னு சொல்லி அலைஞ்சின்றே இருக்குமா, காடு முழுக்க சுத்திட்டு அதுக்கப்புறம் அந்த வாசனை எங்கேயும் வரல, நம்ம கிட்ட தான் எந்து வருது அப்படின்னு அப்புறமா கடைசியில தெரியுமா. அந்த மாதிரி பூலோகத்துல இருக்கிற மனுஷன் ஒருத்தன் ஒருத்தனும் வெளியிலேயே ஏதோ சுகம் கிடைக்கும் கிடைக்கும்னு அலைஞ்சு பார்த்துட்டு இதெல்லாம் தாற்காலிகம் தான் அப்படின்னு புரிஞ்சுக்கிறதுக்குள்ள நமக்கு வயசாயிடுறது. வயசானப்புறம் சின்ன வயசுல இருந்தே ஒரு சம்ஸ்காரம் அப்பா அம்மா கிட்ட இருந்து குழந்தைக்கு ஏற்பட்டு, அந்த குழந்தையும் சம்ஸ்காரம் சின்ன வயசுலயே வந்து அது வந்து சுலபமாக பக்தி மார்க்கமாக இருக்கட்டும், கர்ம மார்க்கமாக இருக்கட்டும், ஞான மார்க்கமாக இருக்கட்டும், ஏதோ ஒரு வழியில லட்சியம் வந்து இதுதான் அப்படின்னு தீர்மானம் பண்ணிருந்தால் அதோட சாதனை என்ன அப்படின்னு ஆரம்பிக்கலாம். இங்கிருந்து ஒரு ஊருக்கு போகணும் அப்படின்னா அது எப்படி வேணாலும் பிரயாணம் பண்ணலாம், ஆனா அது எங்கிறது தீர்மானம் பண்ணணும். எங்கன்னே தீர்மானம் பண்ணாம எப்படி டிக்கெட் வாங்கறது? அந்த மாதிரி பிரதி ஒரு மனுஷனுக்கும் லட்சியம் என்ன அதை தெரிஞ்சாதான் அவன் அதோட சாதனையை ஆரம்பிக்க முடியும். சாதனையை ஒரு ஸ்டெப் எடுத்து வச்சா பகவான் நம்மள முழுக்க ஐசன் போறதுக்கு சித்தமா இருக்கார். இந்த கிருத்திகா சோமவார தன்னைக்கு இங்க வந்திருக்கக்கூடிய அத்தனை பேருக்கும் பரமேஸ்வரனோட அனுகிரகத்துல ஆயுசு ஆரோக்கியம் பரமக்ஷேமமாக இருக்கணும்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணி பூர்த்தி பண்ணிக்கிறேன். ஹர ஹர நம பார்வதி பதே ஹர ஹர மகாதேவா.